ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். பார்த்தீங்கன்னா ஃபைனலி Z900 நம்ம சூப்பர் பைக்கு சென்னை வந்துடுச்சு, நம்ம வீட்டுக்கு வந்துடுச்சு. கார்த்தி ஒரு வழியாக கொண்டு வந்துட்டார். சென்னைக்கு வர்றதுக்கு என்னோட காருக்கு வர மாதிரி 4500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன், முடியலை. அதான் ஒரு வழியாக வண்டி வந்துடுச்சு. வண்டி ஹைவேல பறக்குது, பறக்கும்ல. இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா நாய் பயந்துடுச்சு. இப்போ இந்த இதை கலட்டிட்டு வேறு மாற்ற கிளம்பிட்டோம். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இங்கே சென்னையில் ஒரு கடையில் கேட்டிருந்தோம், எக்ஸாஸ்ட் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த கடையில் போயிட்டு நேரில் போய் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வேறு அக்சசரிஸ் மாற்றலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். கார்த்தி ப்ரோ காசு தரேன்னு சொன்னார், அதனால் இப்போ போய் மாற்ற போகிறோம் கைஸ். ஓகே, கிளம்பியாச்சு, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஏன்னா இன்னைக்கு காலைல ஃபுல்லாக மழை, சரியான மழை. மோட்டோவில் ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ அந்த கடை வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கே போயிட்டு நம்ம இது அது என்னது அந்த ஹெல்மெட்டில் இருக்க மவுண்ட் வந்து வேறு வாங்க போகிறோம். இது வந்து செட் ஆகலை இந்த பைக்குக்கு, அது வந்து வேறு மாற்ற போகிறோம் கைஸ். இப்போ கிளம்பியாச்சு, டைம் 11:20. இங்கேருந்து அப்படியா 12 மணி ஆயிடுச்சா? டைம் செட் பண்ணியிருக்கலாம்ல. அப்புறம் செட் பண்ணிக்கலாம் விட்டேன். சரி, ஓகே கைஸ். இது பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆப்பில் இருக்கா? ஆஃபில் இருக்குது, ஆன் பண்ணியாச்சு. ஓகே, அப்படியே கிளம்புவோம். இங்கேருந்து கோடம்பாக்கம் போகுது 25 கிலோ. மேப் போட்டுக்கோங்க. எங்கே போடணும்? கோடம்பாக்கம் அந்த சரி, அப்படி போயிட்டு போயிடும். ஆமாம் ஆமாம், மேடவாக்கம் முன்னே அளவுக்கு கேமரா ஆங்கிள் ஓரளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு வேறு எதுவும் வாங்கிக்கிறலாங்க புதுசாக. அப்படியே நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். $4500 பெட்ரோல் போட்டிருக்காரு கார்த்தி ப்ரோ. இன்னும் ஆஃப் டேங்க் கிட்ட இருக்குது, பரவாயில்ல. 450 கிலோமீட்டர். அப்போ ஆவரேஜ் மைலேஜ் எவ்வளோ தான் கொடுத்துச்சுன்னு தெரியலையே. கரெக்டாக இன்னும் 20 கிலோமீட்டர் போகணுங்க. கோடம்பாக்கம் கிட்ட அந்த கடை இருக்குது, பைக் அக்சசரிஸ் கடை. அங்கே தான் நேற்று ஃபோன் பண்ணி கேட்டேன், ஸ்டாக் இருக்குது வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா எக்ஸாஸ்ட்டு, சைடு மிரரு, அது போக சில அக்சசரிஸ்லாம் பார்த்துருக்கேன். இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. மத்தியானம் 12 மணி, மழை பெஞ்சதுனால வெயில் தெரியல, நல்ல வேலை. என்னன்னா முன்னாடி நம்பர் பிளேட் இல்லை, போலீஸ் பிடிச்சிடுவாங்களோன்னு பயந்தே போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா முன்னாடி நம்பர் பிளேட் இல்லைன்னா கண்டிப்பாக ஃபைனு, சைடு மிரர் இல்லாட்டியும் ஃபைனு. அதுதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எக்ஸாஸ்ட் இல்லாமல் பாருங்கள், ஹாரன்லாம் அடிக்க வேண்டியதாக இருக்குது. சூப்பர் பைக்கில் ஹாரன் பவர் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் அந்த சவுண்டு தான் கைஸ். நம்ம சூப்பர் பைக்கு எக்ஸாஸ்ட்டோடு ஓட்டியே பழகி போச்சா, ஸ்டாக்கு போட்டு ஓட்டுறப்ப அந்த பவர் ஃபீல் ஆக முடியுது. ஆனால் அந்த சவுண்டு தான் கைஸ் கொஞ்சம் மைனஸாக இருக்குது. இப்போ போயிட்டு எப்படியாவது எக்ஸாஸ்ட்டை மட்டும் போட்டுறணும். வேமா போங்க, இப்படி போய் என்னைக்கு போகிறது? ரேசர் ரைடர், வேமா போங்க ரைடர். டீயை குடிச்சு சரி போங்க, நிப்பாட்டுங்க ஒரு டீ கடையில். வண்டி எடுத்து 5 நிமிஷம் ஆகலை, அதுக்குள்ளேயும் டீ கிடையாடா? பின்ன
இதுக்கு தான் நான் காலைல வண்டி எடுக்காமலே இருந்தேன், ஏன்னாண்டா மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணன் வேறு நைட்டு ஊருக்கு கிளம்புறானா, ஸோ அதனால் இன்றைக்கி அங்கே போகிறேன். ஐயோ, ஸோ அதனால் இன்றைக்கே மாற்றி விட்டுறலாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஊர்லேயே மாற்றிருப்பான், ஆனால் அங்கே விளாக் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மாற்றாமலே இங்கே வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். நல்ல வேலை இங்கே ஒரு கடையில் ஸ்டாக் இருக்குது, ஆர்ஓ இருக்குது, எஸ்சி ப்ராஜெக்ட் இருக்குது, ரெண்டில் ஏதாவது ஒன்று போடலாம். இல்லைன்னா அந்த ஸ்டாக் எக்ஸாஸ்ட் வச்சுக்கிட்டு பைப் மட்டும் போட்டாலே சவுண்டு ஓரளவுக்கு நல்லா வருதுன்னு சொன்னாங்க. அதனால் போலீஸ் பிரச்சனை வராது, போலீஸ் பிடிக்க மாட்டாங்க. போலீஸ் பிடிச்சாலும் ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டு தான் இருக்கும், அந்த பைப் மட்டும்தான் மாற்றுவான். ஆனால் அது அந்தளவுக்கு லவுடாக இருக்குமான்னு தெரில, சவுண்டு இருக்குமான்னு தெரில. அதை மட்டும் செக் பண்ணுவாங்க போயிட்டு. வண்டி எடுத்து 10 நிமிஷம் கூட ஆகலைங்க, அதுக்குள்ளேயும் டீ கடையை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ நம்ம போய் சேர 20 கிலோமீட்டர் போகிறதுக்கு மேப்லேயே 1 hour காமிக்குது. இப்படி டீயை குடிச்சிட்டு போனால் என்றைக்கு போகிறது? இப்போ தான் மேடவாக்கமே வந்திருக்கோம். மேடவாக்கத்துலேருந்து வேளச்சேரி, கிண்டி, அப்படியே இன்னும் அது என்னது கோடம்பாக்கம். கரெக்ட். கார்த்திகூரம் நேற்றுக்கு ஃபுல்லாக ஹைவேல பறந்துக்கிட்டு இருந்தார். 190 200 வந்திருக்காராம். இங்கே வந்து நைட்டு ஃபுல்லாக ஒரே கதையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. 200 போகிறேன், பறக்குது வண்டி அப்படிங்கிறேன். நைட்டு தூங்கவே வரலைங்க. அங்கே வண்டி எடுத்ததுலேருந்து இங்கே வந்து நிப்பாட்டின வரைக்கும் ஒரு மணி நேரம் உட்காந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு கார்த்திகூரம். வண்டி 200 போகிறேன், அப்படியே வீலிங் ஆகுது, சிக்னலில் நின்றுட்டு வண்டியை மூவ் பண்ணுறேன், வீலிங்லேயே போகுது, அப்படி இப்படிங்கிறான். ஆனால் பவர் வேறு லெவலில் இருக்குது. நம்ம 800 ஓட்டியிருக்கோம், சிபி 1000 ஓட்டியிருக்கோம். சிபி 1000 வந்து இதோட கொஞ்சம் பவராக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஆனால் இது இன்னும் நான் ஃபுல்லாக ஓட்டியே பார்க்கல. ஓட்டி பார்ப்போம், சண்டே ஈஸியாக ரோட்டில் ஓட்டி பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனால் ஸ்பீடாக ஓட்டக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருக்கேன். எக்ஸாஸ்ட் மட்டும் போடுவோம், ஸ்பீடு வேண்டாம். நார்மலாக ஒரு 150 120 அந்த ரேஞ்சிலே ஓட்டிக்கிடலாம். கை செவந்து போச்சுங்க. ஓட்டி ரொம்ப நாள் கழித்து சூப்பர் பைக் ஓட்டுறோமா, 3 வருஷம் ஆச்சு. தொடவே இல்லையே, தொட்டால் ஆசை வந்துடும் சொல்லிட்டு தொடவே இல்லை சூப்பர் பைக்கு. அந்த பக்கமே போகாமல் இருந்தேன். சரி போனால் ஆசை வரும், வாங்கணும்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆசை அடக்கி வச்சுருந்தேன். இப்போ கூட நான் போகல, கார்த்திகூரம் போனார், பார்த்தாரு, புக் பண்ணிட்டு வந்துட்டார். எனக்கு தெரிஞ்ச அந்த டீ கடையில் நிப்பாட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இருங்க பார்க்கலாம். ஓகே நினச்சேன். வண்டி எடுத்து 10 நிமிஷம் கூட ஆகலைங்க டைம் பார்த்தா. ஆஹா, இன்னும் போகிறவங்களும் எத்தனை கடையில் நிப்பாட்ட போகிறாங்கன்னு தெரில. வேணாமா என்ன வேணாம்னு சொல்லிட்டாங்க. பைக்கு நிப்பாட்டுறதுக்கு சரியான பிளேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க டீ கடையை தேடியே விடிஞ்சு போயிரும் போல. இங்கே பாருங்க, பூட்டின கடையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நானே போய் ஏதாவது ஒரு டீ கடையில் போய் நிப்பாட்ட போகிறேன். அவன் சேனலில் நிறையா வண்டி ஓட்டியிருப்பேன். 1000 சிசி, 1300 சிசி, அயபூசா, 14R எல்லா வண்டியும் ஓட்டி வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் 900 நான் ஓட்டினதே இல்லை உண்மையாகவே. அந்தளவுக்கு பவர் எப்படி இருக்குன்னு கூட நான், ஏன்னா 1400 சிசி 1000 சிசி எல்லாமே ஓட்டியாச்சு. ஆனால் 900 ஓட்டினா எனக்கு 900 இருந்துச்சு வசந்த் ரோட்டு. ஆனால் 900 ஓட்டினா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா 800 வச்சுருந்தோமா. அப்புறம் ஐயோ என்னாச்சு,
என்னாச்சு அந்த இதுவா ஃபிக்ஸா? ஆமாங்க ஃபிக்ஸ் இது சிறுசாண்ணா தலையில் அடிபட்டுருச்சோ? நன்றி சார். இதை வச்சிருங்க, இதை வச்சிருங்க. மூஞ்சிலையா தெளிக்கணுமா? தலையில் அடிபட்டுருக்குண்ணா. அவ்வளோதான். ஆம்புலன்ஸ் வந்துருச்சா? இங்கேயா வருது? எப்படிப்பா அதுக்குள்ளே ஆம்புலன்ஸ் வந்துச்சு? வேற எதுக்கு போகிறாங்களா? ஓகே ஓகே ஓகே. இடம் இருக்கு, இடம் நிறையா இருக்கு. வாங்க, பின்னாடி அவ்வளோ வண்டி நிற்கி. வாங்க வாங்க வாங்க. இடம் ஃப்ரீயாக தான் இருக்கு, போங்க. நார்மல் ஆகிட்டாங்க. இல்லை இல்லை ஃபிக்ஸ் வந்துருச்சு. மொபைல் எங்கண்ணா? இல்லை கையில் யாரோ எடுத்தாங்களே, பாக்கெட்டில் இருக்கா? ஓகே ஓகே. அப்படியே கூட்டின்னு வந்து அப்படியே ஓரமாக கூட வைக்கணும். அவர் எழுந்து போக சொல்ல பார்த்து புரியுமா சாப்பாடு யார் நீங்கள் வாங்கிட்டு உங்கள் தான்? ஓகே. சரி ஓகே. பாட்டு வரும். ஐயோ பாவம், அவர் அப்படியே தலையை கீழே ஊனிட்டார். ஃபஸ்ட்டு தலையிலே அடி இருந்துச்சு. இது நின்னாரு, அப்படி இப்படி தலையை ஊனிட்டாரு. அவங்களுக்கு எப்படி தெரியும் அது? இந்த மாதிரி வர்றவங்களுக்கு எப்பயுமே வச்சிருக்கணும். ஆமாம், ஏன்னா அண்ணா கயிறுலேயே கெட்டுவாங்கல்ல ஏதோ ஒன்று. அண்ணா கயிறுலேயே இரும்பு யாருமே கொடுக்கலன்னு வச்சுக்கோ, உயிரே போகிற. ஆமாம், இரும்பு வச்சா அந்த துடிப்பு இதெல்லாம் வலிப்பு டக்கு நிற்கும். அது பயங்கரமாக அடிக்கும். அது பாவம். நல்ல வேலை, பெரிய அடி எதுவும் வரல. ஆட்டோக்காரங்க தான்ப்பா, எது நடந்தாலும் வந்துடுறாங்க ஹெல்ப்புக்கு. ஹெல்ப் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். ஹெல்ப்னாலும் சரி, எதுனாலும் சரி. டீ கடை நிப்பாட்டுவீங்களா இல்லை எப்படி? டீ கடை கடையை தேடியே அங்கே போயிடுவோன்னு நினைக்கிறேன். நான் போய் நிப்பாட்டவா? நீங்கள் முன்னாடி போங்க ப்ரோ. நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. ஒரு டீ கடை கண்டுபிடிக்கிறதுக்கு 20 கிலோமீட்டர் அவங்களுக்கு. நானும் ஸ்டாண்டு போட்டால் சாயும். இரு நீயே நான் ஐடி நிப்பாட்டி. இங்கே முன்னாடியே இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா.
எனக்குள்ள முன்னாடி கஃபேன்னு ஒன்று சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஆ எப்படி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துட்டு இருக்கேன். நீ நிப்பாட்டி தான் நான் நிப்பாட்டி இருப்பேன் ப்ரோ. அப்படியே நான் லெஃப்ட் எடுத்தேன் ப்ரோ. லெஃப்ட் இண்டிகேட் பண்ணேன். ஆனால் நீங்கள் இந்த பக்கம் இருந்தால் கட் பண்ணி வர கஷ்டம். அங்கே ஒன்று இருந்துச்சு போகலான்னா சரி போகலான்னாரு. நீ ரைட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஓகே சரிங்க, டீயை குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் கடைக்கிட்டே வந்தால் சின்ன ஒரு 2 கிலோமீட்டர் தான் கடைக்கு. ஆனால் இவங்க டீ கடையை தேடி 20 கிலோமீட்டர் வந்திருக்காங்க. ப்ரோ அது நீ அங்கேயே நிப்பாட்டி 20 கிலோமீட்டர் தேடுவா டீ கடையா? சென்னையில் டீ கடையா பஞ்சம்? ஓகே ஃபைனலாக கடைக்கு வந்தாச்சு கைஸ். உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் அப்படின்னா இந்த சைடு மிரர் தான் வாங்கியிருக்கோம். நம்ம வண்டிக்கு ஃபிட் பண்ண போகிறோம். சைடு மிரரு ப்ளஸ்ஸு விண்ட்ஷீல்டா. விண்ட்ஷீல்டு தானே அது? பாருங்க நல்லா இருக்கு பாரு. இங்கே இருக்குங்க கார்பன். இங்கே இருக்கு கார்பனில் விண்ட்ஷீல்டு அந்த ஹெட்டு கீழே வரும். ஆல்ரெடி வண்டி கார்பனில் தான் இருக்குது. இந்த சைடு மிரர் நல்லா இருந்துச்சு. 1,10,000. நான் தான் ஃபஸ்ட்டு கேட்டிருக்கேன். ஜிபி இது கவர் எடுத்துடலாம்ல? இதை எப்படி மாட்ட தானே போகிறாங்க. அந்த கண்ணாடியில் பார்த்தா அழகாக தெரியுறோம். ஆமாம் சிகப்பாக இருக்கு. மாட்டிட்டாங்களா? அது இது நல்லா, இது வியூ தெரியாது. இது வியூ கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு கஸ்டமர் இது. ஓ ஓகே ஓகே. அதான் பாரன் போட்டு விட்டு கொஞ்சம் அவருக்கு லேட்டஸ்ட் மாடல். இப்படியே போடலாமா அப்படி போடலாமா? இது நல்லா இருக்கு. எனக்கு தெரியல, நீ சொல்லு. ஒன்றும் இது நல்லா தான் இருக்கு. லுக் வைஸ் நல்லா தான் இருக்கு. ஃபிங்கர் போட்டா கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும். சரி சரி ஓகே போடலாம் சூப்பரா இருக்கும். போடலனாவா? நம்ம இந்த மாதிரி தான் போடலாம்னு பார்த்துட்டு வந்தோம். பட் ஆனால் இதோட அது நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்கு. ஆனால் லுக் வைஸ் இல்லை நம்மளுக்கு நல்லா இருக்கா? இப்படி பார்க்குறப்ப கலர் கொஞ்சம் நமக்கு அந்த ப்ளூ விஷாக கூலிங் கிளாஸ் போட்டு பார்க்குற மாதிரி இருக்கா? நல்லா தெரியுது ப்ரோ. ஆனால் இது G900 இருக்கான்னு தெரில. காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி தருவாங்க. எஸ் ப்ரோ. இது வண்டியில் ஓட்டலாம். வண்டியில் ஓட்டுவாங்க. இங்கே பாருங்க என்னென்ன இருக்கு பாருங்க. எல்லா வண்டி டுக்காட்டி எனக்கு இது இல்லை. டுக்காட்டி டேவல் இது கார்த்தி ப்ரோ. டிஎஸ்ஜி என்னோட பிராண்டு. இல்லை நான் வச்சிருக்க ரைடிங் ஷூவோட பிராண்டு ப்ரோ. அது எப்படி 20,000 அவ்வளோலாம் இருக்காது. 10 ரூபா தான் இருக்கும். என்ன கேட்டுவேன் 10 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். பரவாயில்ல கார்த்தி, உங்கள்கிட்ட இல்லாத காசா? என்கிட்ட இல்லாத காசு ஏன் இப்படி பண்ணுறீங்க? வாங்கிட்டாங்க அப்புறம் எனக்கு அதுவே எப்படியும் 2000 ஆகும். ஓகே கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு என்ன ஃபிட் பண்ணிடும். வாட்டர் வாஷ் மறுபடியும் போகிறப்ப மழை பெய்யும், சகதியாக இருக்கும். அதனால வாட்டர் வாஷ் பண்ணல. வண்டிக்கு ஆமாம் முடியாமல் போச்சு. இப்போ எக்ஸாஸ்ட் கேட்டோம். இப்போ ஃபுல்லாக வேலை இருக்குது, அதனால் இப்போ பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வீக் வாங்க பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நெக்ஸ்ட் வீக் வருவோம். இப்போ என்னென்ன ஃபிட் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சைடு மிரரு அது விட்டோம்னா முன்னாடி இந்த விண்ட்ஷீல்டு போட்டிருக்கு கார்பன் ஃபைபரில். ஓகே இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக எங்கே போகிறோம்? என்னுடைய மொபைலுக்கு ஒரு பேட்டரி மாற்றணும். கார்த்திகரோட மொபைல் போச்சு. அதுக்கு போயிட்டு இப்போ ரிச்சி ஸ்ட்ரீட்டில் மொபைலுக்கு பேட்டரி மட்டும் மாற்ற போகிறோம். ஒரு 5 கிலோமீட்டர் தான் இங்கேருந்து. அதான் இருக்கா? இல்லை இது போட்டோன்னு அப்படியே ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது லுக்கு. இப்போ என்னன்னா நம்பர் பிளேட் மட்டும் மாட்டணும். அதுதான் இப்போ மெயின். போலீஸ் பிடிச்சாங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்கு வேறு ஃபைன் வாங்கணும். ஆல்ரெடி ஒரு 500 ரூபா நம்பர் பிளேட் போடலன்னு ஃபைன் வாங்கியிருக்கு. ஓகே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம எக்ஸாஸ்ட் போடுற வரணும். நெக்ஸ்ட் வீக்கில் இன்னும் ஒரு 4 days தான் இருக்குது. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே எல்லாருக்கும் பாய் பாய். இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் பாய் பாய்.